3 years. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையில் இருக்கிற ரயில் மியூசியத்தில் தான் இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோன்னா, இங்கே மினியேச்சர் ரயில் எக்ஸிபிஷன் வந்து நடக்குது. இது சின்ன பசங்களுக்காகவும் நடக்குது. இதில் வந்து வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஒவ்வொரு ஊரில் எப்படிலாம் இருந்திருக்கு, அப்புறம் வந்து ஓல்ட் இஸ் கோல்டுன்னு சொல்கிற மாதிரி அந்த காலத்தில் இருந்து இந்த காலத்து வரைக்கும் இருக்கிற ரயில்கள்லாம் எப்படிலாம் இருக்குமோ அந்த மாடலில் அழகாக மினியேச்சரில் வித்தியாசமாகவும் சூப்பராக இங்கே வச்சுருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டியது தான். இதை வந்து எப்படின்னா, நார்மலாக நம்ம சென்னையில் ஐசிஎஃப்பில் இருக்கிற ரயில் மியூசியத்தில் தான் உள்ளே நடத்திட்டுருக்காங்க அந்த எக்ஸிபிஷனு. டிக்கெட்டு வந்து 40 ரூபா, பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு 15 ரூபா. அந்த டிக்கெட் வச்சு நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு எக்ஸிபிஷன், மினியேச்சர் ரயில் எக்ஸிபிஷன்.